ஹல்லேலூயா, பிரைஸ் தி லார்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாள் மெய்ப்பனின் சத்தம், சங்கீதத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். தாவீது எழுதின சங்கீதம். இது எந்த காலகட்டத்தில் எழுதினார்னா, சில சங்கீதம் முன்ன பின்ன இருக்கும். இது தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடும் பொழுது, பயந்துன்னா அப்சலோம் தாவீதை கொன்று ராஜ்யத்தை எடுத்துக்கொள்ளும். தன்னுடைய தாவீதின் குமாரனாகிய அப்சலோம் தாவீதை கொண்டு அந்த ராஜ்யத்தை தான் ஆள வேண்டும் என்று சொல்லி சதி செய்து அவன் யுத்தம் கலக்கும்படி அவன் வருகிறான். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தான். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை, அந்த ராஜாவுக்கு நெருக்கமானவங்களை எல்லாம் வேறு விதமாய் திருப்பி அவன் எல்லாவற்றையும் அவன் வசப்படுத்தி வைத்திருந்தான். சத்துருக்களாய் மறைவாய் இருந்து செயல்பட்டான். அப்பொழுது எழுதின சங்கீதங்கள் தான், என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள், கர்த்தாவே எவ்வளவாய் பெருகியிருக்கிறார்கள். கவனிச்சு பாருங்க. சில நேரங்களில் நமக்கே தெரியாதுங்க, நம்ம கூட இருந்தே வேலை பார்த்துருப்பான், நம்ம கூட இருந்தே சதி பண்ணியிருப்பான். வேலை செய்கிற இடத்துல நம்மக்கிட்ட ரொம்ப க்ளோஸாக அச்சா டியூடு என்னென்ன சொல்லி என்ன பண்ணுவான், பார்ட்னர் அப்படி இப்படிலாம் சொல்லி நம்ம கூட என்ன பண்ணுவான் இருப்பான். ஆனால் நமக்கே தெரியாமல் நமக்கு வேலை பார்த்துருப்பான். நமக்கு விரோதமாக அகெயின்ஸ்டாக உள்ள வேலை பார்த்துருப்பான். உள்ளுக்குள்ளே இன்னர் ஒரே மனுஷன். சில பேர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஐடியாவை இன்னொருத்தவங்க ஷேர் பண்ணுவாங்க. சில பேர் உள்ளே ஐடியா போட்டு கவுப்பான், நமக்கு தெரியவே தெரியாது. இந்த ஷேர் பண்ணுறவனை கூட நம்பிடலாம், உள்ளே வச்சு ஐடியா போட்டு அறுக்கிறான் தெரியுமா. ஸோ வெரி டேஞ்சரஸ் ஃபெலோஸ். சத்துருக்கள் எவ்வளவாய் ரகசியமான திட்டங்கள். சில பிஸ்னஸ் விழுந்து போயிருக்கு, சில கம்பெனிகளை இழுத்து மூடி இருக்கிறாங்க, சில தொழில் விழுந்து போயிருக்கு, சில குடும்பங்கள் பிரிஞ்சிருக்குது, சில சபைகள் உடைந்து போயிருக்கிறது. காரணம் என்னன்னா, சில அப்சலோம்கள், சில பொல்லாத மனிதர்கள் தன் தகப்பன் என்றும் உறவென்றும் நட்பென்றும் முக்கியமான என்று பாராமல் உள்ளிருந்துகிட்டே வேலை பார்க்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களைத்தான் சொல்றாரு, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகியிருக்கிறார். ஆண்டவரே, என் கூட இருக்க நம்ப முடியல, எனக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் அநேகர் சொல்றாரு. நிறைய பேர் எழும்புறான், எங்க இருக்கானே தெரியல, நமக்கே புரியாதுங்க. நம்ம வெளிலேந்தியா பேசுவோம், அவங்க உள்ள மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதை போய் இன்னொரு ஆளுக்கிட்ட போய் நிறைய டிஸ்பியூட் பண்ணி விடுறவங்களாம் இருப்பாங்க. எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய பாதத்தில் அமர்த்து, நீங்கள் கர்த்தருக்கென்று உண்மையாக இருப்பீங்கன்னா, உங்களுக்கு விரோதமாக ஆலோசனை கொடுத்தான் தெரியுமா, அகிதோப்பேல் எங்கேயோ ஒருத்தன் ஆலோசனை கொடுக்குறான் தெரியுமா, எங்கிருந்தோ ஒருத்தன் வேலை பார்த்துருக்கான் தெரியுமா, கர்த்தர் அவனுடைய ஆலோசனைகளை எல்லாம் தகர்த்து நிர்மூலமாக்கி போடுவார். கர்த்தர் உங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனையை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எதிரிகளும் சத்துருக்களும் நிறைய பெறுகிறாங்க, எங்க விரோதமா எழும்புறாங்கன்னே தெரியலப்பா, ஆனா நான் உம்மை நம்புகிறேன். ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பரிசுத்த பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெறுகிறார்கள், எதிரிகள் எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை, எங்கே துரோகம் செய்கிறார்கள் என்று தெரியவில்லை, எங்கே விரோதமாய் இருக்கிற மனிதர்கள் எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை, எங்கே எனக்கு விரோதமாய் ரகசிய ஆலோசனை தீட்டப்படுகிறது என்பதை நான் அறியேன். நீர் அறிந்திருக்கிறீர். அந்த ஆலோசனைகள், அந்த தந்திரங்கள் எல்லாம் விழுந்து போகட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஆலோசனைகள் விழுந்து போகட்டும். கர்த்தாவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். தேவரீர் மனமிறங்கி கிருபையாய் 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 ஆண்டவரே, நீர் எங்கள் பாதுகாப்பாய் இருந்த ஆண்டவரே, எங்கள் சத்துருக்கள் எல்லாரையும் நீர் மடங்கடித்து போடுகிறார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமையும் கனமும் உண்டாயிருப்பதாக என்று சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன், ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you. Bye bye.